1986ல ஷெர்னோபில்ல ஒரு நியூக்ளியர் டிசாஸ்டர்ல லார்ஜ் அமௌண்ட்ஸ் ஆஃப் ரேடியேஷன் காட் லீக்ட். ஆனால் ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாத ஒரு ஜெட் பிளாக் ஃபங்கஸ் அங்கே வளருது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. இதை பற்றி சயின்டிஸ்ட் ரீசர்ச் பண்ணுறப்போ இது ஒரு ரேடியோட்ராபிக் ஃபங்கஸ் அப்படின்னும், இது ஒரு லெவலுக்கு ரேடியேஷனை உள்வாங்கி அந்த ரேடியேஷன் அதுக்கு மேலே பரவாமல் ஓரளவுக்கு காப்பாற்றுது அப்படின்னும் கண்டுபிடிச்சாங்க. நம்ம என்னெல்லாம் சொதப்பல்கள் பண்ணினாலும் மதர் எர்த் ஆல்வேஸ் finds such beautiful ways to heal herself and we are all children of this resilient mother. இந்த வீடியோ இப்போ உங்க கண்ணில் படும்போது, if you're going through something really tough physically or mentally, here is a reminder for you. You're way stronger than you think. No matter how tough your situation is today, you can definitely heal yourself. Might not be today, but you'll definitely get better tomorrow or the day after. Just hang in there. Think about it.